காதல் தேவதைக்கு வார்த்தை பூக்களால் தொடுக்கப்பட்ட வாடாத மாலை காதலித்துப் பார். கவியரசு வைரமுத்துவின் கவிதைகளில் எத்தனையோ இளைஞர்களுக்கு வாழ்க்கையாகவும் வாய்ப்பாடாகவும் ஆகிவிட்ட கவிதை இந்த கவிதை. இந்த பூமியை புதுப்பித்துக் கொண்டே இருக்கும் விஷயங்கள் இன்று வரைக்கும் இரண்டுதான். ஒன்று உழைப்பு, இன்னொன்று காதல். உழைப்பு மட்டும் இல்லை என்றால் இந்த பூமி தோன்றிய போதிலிருந்து தோற்றத்திலேயே இருந்திருக்கும். காதல் மட்டும் இல்லை என்றால் இந்த மண்ணில் ஆதாம் ஏவாளுக்கு பிறகு மனித தொடர்ச்சியே இல்லாமல் போயிருந்திருக்கும். வள்ளுவன் தொடங்கி வைரமுத்து வரை காதலை பாடாத கவிஞர்களே இல்லை. காதலை எல்லா கவிஞர்களும் வெவ்வேறு கண்களால் பார்த்திருக்கிறார்கள். காதலித்துப் பார் என்ற இந்த கவிதையில் கவிஞர் வைரமுத்து காதலை பாலியல் ரீதியான, சமூகவியல் ரீதியான அனுபவமாகவே பார்த்திருக்கிறார். இந்த கவிதையில் வார்த்தை புதிது, படிவம் புதிது. இது சின்ன சின்ன வார்த்தைகளில் செய்யப்பட்ட கவிதைதான். ஆனால் ஒரு வனாந்திரத்தையே கொளுத்துகிற சக்தி சின்னதொரு தீக்குச்சிக்கு இருப்பது மாதிரி ஒரு ஜீவ காவியத்தையே உள்ளடக்கும் சக்தி இந்த சின்ன கவிதைக்குள்ளும் இருக்கிறது. காதலித்துப் பார். உன்னை சுற்றி ஒளிவட்டம் தோன்றும், உலகம் அர்த்தப்படும், ராத்திரியின் நீளம் விளங்கும், உனக்கும் கவிதை வரும், கையெழுத்து அழகாகும், தபால்காரன் தெய்வமாவான், உன் பிம்பம் விழுந்தே கண்ணாடி உடையும், கண்ணிரண்டும் ஒளி கொள்ளும், காதலித்துப் பார்.